ஹே ஹலோ கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 2 டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டாபிக் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏன் ராயல் பாஸ் வந்து அப்கிரேட் வந்து பண்ணலை அதை பற்றி வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி வந்து கேட்டிருந்தாங்க, ப்ரோ ஏன் ப்ரோ நீங்கள் வந்து ராயல் பாஸே போடல இந்த சீசன், அதனால கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து அதுக்கான விடையை வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நீங்கள் ராயல் பாஸ் போடுறது வருதா, அதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லிடுறேன். 2 டாபிக் கைஸ். ஓகே கைஸ், வீடியோக்குள்ளே பார்த்து முன்னாடி நீங்கள் நம்ம டிஸ்கார்டில் ஜாயின் பண்ணால் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான திங்ஸ்லாம் வச்சுருங்க. வந்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே கைஸ், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ வந்து பாருங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா பக்கத்தில் பெல் ஐக்கன் நாளில் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நான் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே கிடச்சிடும். இப்போ வாங்க கைஸ் வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து ஏன் ராயல் பாஸ் போடல அதை வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சீசன் 16 எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா வந்து நவம்பர் ஸ்டார்ட் ஆச்சு. அதெல்லாம் வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த நவம்பர் வந்து ஸ்டார்ட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து சீசன் 16ன்னு சொல்ல முடியாது. சீசன் 15, சீசன் 14, சீசன் 13 எதுவாக இருந்தாலும் வந்து சீசன் அந்த ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கரெக்டாக வந்து 7:30 மணிக்கு அப்படியே வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். கரெக்டாக 7:30 ஆனோடனே டக்குன்னு வந்து அப்கிரேட் பண்ணி வீடியோ வந்து போட்டுருவேன். பட் இந்த சீசன் 16 மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து போடல. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த நவம்பர் ஒரு 20, 18, 19, 20 அந்த டேட்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பப்ஜி மொபைல் இந்தியா வந்து ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து பார்த்திங்கன்னா நம்ப வச்சுட்டு இருந்தாங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா நம்பிட்டே வந்து உட்காந்துட்டு இருந்தேன். அதாவது சரி அது வந்துட்டோம், அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அப்கிரேட் வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து திடீர்னு வந்து அப்கிரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து யூசி வந்து கோவிந்தாவாக போயிடுச்சுன்னா அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து வரவே இல்லை. நைட்டு 11 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். சரி வரவே இல்லை. சரி அந்த சமயத்தில் வந்து என்ன ஆச்சுன்னு வந்து கேட்டிங்கன்னா அடுத்த நாள் வந்து சரி வெயிட் பண்ணேன். சரி ஒரு நாள் தான் மிஸ் ஆச்சு, சரி இன்னும் ஒரு நாள் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு நாள் வெயிட் பண்ணிட்டோம், இன்னும் வெயிட் பண்ணக்கூடாதான்னு சொல்லிவிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வரவே இல்லை. சரி அதுக்கப்புறம் வந்து போய் ராயல் பாஸ் வந்து மிஷின்ஸ்லாம் வந்து கொஞ்சம் முடிக்க வந்து ஆரம்பித்தேன். அப்படி முச்சது வந்ததுலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா 12 RP வந்து போயிட்டுருக்கேன். 12 RPனா வந்து லாஸ்ட் சீசன் ராயல் பாஸ் போட்டதுனால ஒரு 5 RP வந்து அவங்களே வந்து ஃப்ரீயாக வந்து தருவாங்க. அது ஒன்று ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஒரு 7 RP எப்படி ஆயிடுச்சுன்னா சரி கொஞ்சம் முடிக்க ஆரம்பித்தேன். வீக் 1ல் ஏதோ கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணியிருப்பேன். பாருங்கள் இதெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணேன். சரி நம்ம ராயல் பாஸ் வந்து அப்கிரேட் பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்திங்கன்னா இதை கவனிக்காது விட்டேன்னா சரி நம்ம கடைசியாக வந்து அப்கிரேட் தானே பண்ண போகிறோம்னு சொல்லிவிட்டு இதை மட்டும் நான் கான்சன்ட்ரேட் பண்ணதில்லை. இதை கான்சன்ட்ரேட் பண்ணாமல் விட்டுட்டேன். இந்த பாக்ஸ் ஒன்று இருக்கும்ல 200 RP பாயிண்ட்ஸு, வீக் 1ல் வந்து பார்த்திங்கன்னா இந்த 200 RP பாயிண்ட்ஸ் வந்து மிஸ் பண்ணிட்டேன். தெரியாதனமாக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மிஸ் ஆகிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக என்னால் போக முடியாதுறான்னு சொல்லிவிட்டு அப்போ முடிவு பண்ணது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ராயல் பாஸ் வந்து நான் வந்து போடல. இப்போலாம் வந்து சத்தியமாக வந்து போட்டேன்னா கண்டிப்பாக வந்து என்னால் வந்து ரீச்சே பண்ண முடியாது. இங்கே பார்த்திங்கன்னா தெரியும் ஒரு மிஷின்ஸ் கூட நான் வந்து முடிக்கவே இல்லை. வீக் 6 வந்து நேரம் லைசன்ஸ்லாம் வாங்கியிருந்தவங்க வீக் 6 நான் வந்து வீடியோ வந்து போட்டுட்டேன். அது வீக் 6 எப்படி இருக்குன்னு கூட என் அக்கௌண்ட்டுக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து முடியல. இப்போலாம் நான் வந்து சத்தியமாக வந்து அப்கிரேட் பண்ணேன்னா கண்டிப்பாக வந்து போகவே முடியாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும் இதில் நான் ஒரு 200 RP பாயிண்ட்ஸ் கூட இது வரைக்கும் நான் வந்து கலெக்டே பண்ணல. வீக் 1லேருந்து வீக் 5 வரைக்கும் வந்து கலெக்டே பண்ணல. இதிலே ஒரு 10 RP பாயிண்ட்ஸ் வந்து வேஸ்ட்டாக போச்சு. இன்கேஸ் இப்போ நான் வந்து அப்கிரேட் பண்ணேன்னா என்னால் மிஞ்சி போனால் ஒரு 70 RP தான் வந்து போக முடியும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா போகவே முடியாது. இதான் கைஸ் நான் வந்து ராயல் பாஸ் வந்து அப்கிரேட் பண்ணாததுக்கு காரணம். ஆக்சுவலி வந்து கேட்டிருந்தாங்க, நான் வந்து ஃபஸ்ட்லாம் லைவ் போட்டிருந்தேன்ல அப்போது வந்து கேட்டிருந்தாங்க என்ன ப்ரோ ராயல் பாஸ் போடுறேன்னு சொன்னீங்க போடவே இல்லை ஏன் கேட்டிருந்தாங்க. இதான் வந்து பார்த்திங்கன்னா காரணம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், ப்ரோ நான் வந்து பார்த்திங்கன்னா ராயல் இது எல்லா மிஷின்ஸுமே வந்து முடிச்சிட்டேன் ப்ரோ, இந்த 200 RP பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணிட்டேன், எல்லா மிஷின்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிட்டே தான் வந்து வந்திருந்தேன். இப்போ வந்து நான் வந்து ராயல் பாஸ் வந்து அப்கிரேட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்கலாம். தாராளமாக வந்து அப்கிரேட் பண்ணுங்கள். பட் வந்து என்ன பண்ணுங்கன்னா அதே மாதிரியே கண்டினியூவே வந்து பண்ணிட்டுருங்க. எல்லா மிஷின்ஸுமே வந்து முடிச்சிட்டே வந்துடுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 25 ஏதோ வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்களாம். அதாவது பப்ஜி மொபைல் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ஏதோ வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்க போகிறாங்களாம் டிசம்பர் 25. வெறும் இந்த டிசம்பர் 25 வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுங்கள். டிசம்பர் 26 ஆனோடனே நீங்கள் டக்குன்னு வந்து ராயல் பாஸ் வந்து அப்கிரேட் பண்ணிடுங்க. திடீர்னு வந்து இப்போ அப்கிரேட் பண்ணிவிட்டு டிசம்பர் 25 பப்ஜி மொபைல் திடீர்னு லான்ச் பண்ணிட்டாங்கன்னா அப்போ என்ன பண்ணுவீங்க? அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ பண்ணுங்கள். மிஷின்ஸ் வந்து முடிக்கிறதுலேயே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எல்லா மிஷின்ஸுமே வந்து முடிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா
கடைசியில் PUBG Mobile இந்தியா வரலனா கூட உங்களுக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எதனால் வந்து வரலன்னு அப்படின்னு வந்து சொல்கிறேன்னு வந்து கேட்டிங்கன்னா, கிறிஸ்மஸ்க்கு வராதுன்னு சில பேர் இப்படி சொல்கிறாங்க. ப்ரோ சீசன் 16 வந்து பாதி முடிய போகுது ப்ரோ, அதனால் வந்து சீசன் 17 ஸ்டார்டிங்கில் தான் PUBG Mobile இந்தியா விடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எதுக்கோ ஒரு சேஃபர் சைடு மிஷின்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து முடிச்சுட்டே வாங்க. ஸோ கடைசியில் வீக் 8 வந்துட்டிங்கன்னா கூட வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டிங்கன்னா அப்போ கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்கிரேட் வந்து பண்ணிக்கலாம். நான் அப்கிரேட் பண்ண வேணாம்லாம் சொல்ல. ஸோ அப்கிரேட் பண்ணிக்கோங்க. பட் இப்போதைக்கு டிசம்பர் 25 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப்கிரேட் பண்ணாதீங்க. அதாவது இப்போ பண்ணலான்னு யோசிக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். டிசம்பர் 20 ஏன்னா வந்து எதாவது திடீர்னு லான்ச் பண்ணாலும் லான்ச் பண்ணிவிடுவானுங்க. அது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. திடீர்னு லான்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூசி ஏதாவது வராத போயிடுச்சுன்னா. ஸோ அதனால தான் கைஸ் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே முடிச்சுக்கோங்க. ஸோ கடைசியில் வந்து உங்களுக்கு வந்து யூஸ் ஆகிடும். வேணும்னா வந்து டிசம்பர் 25 வீக் 7 ஓப்பன் ஆகிடும் போல் இருக்குது அந்த EZ மிஷின்ஸ் லைசன் போட்டவங்களுக்கு. மேபி நீங்கள் அதுக்குள்ளேயே வந்து வீக் 7 ஃபுல்லாக முடிக்கிறதுல உங்களுக்கு எப்படியாவது வந்து 100 RP ரீச் பண்ணிவிடுவீங்க தான் நினைக்கிறேன். அப்படி 100 RP வந்து நீங்கள் ஃபுல்லாக ரீச் பண்ணுறேன்னு நினச்சிங்கன்னா டிசம்பர் 25 வந்து பார்த்திங்கன்னா அப்கிரேட் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த 600 யூசியும் திருப்பி வந்துடும். ஸோ அதனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கைஸ். ஓகே கைஸ், ஸோ நான் சொன்ன பாயிண்ட் வச்சு பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு தான் கைஸ் லக்கு. ஓகே கைஸ், ஸோ இவ்வளோ தான் கைஸ். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரீசன் அப்கிரேட் பண்ணாததுக்கு. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் ராயல் பாஸ் அப்கிரேட் பண்ணலாமான்னு அதையும் வந்து சொல்லிட்டேன். சரி ஓகே கைஸ், வீடியோ வந்து பிடிச்சிச்சின்னா வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே வந்து வீக் 6 ராயல் பாஸ் மிஷன்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ வந்து போட்டுருங்க. அது பார்க்கலாம் வந்து மறக்காமல் வந்து போய் பார்த்துருங்க.